எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ்ல லெவல் 1ல இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கர்மயோகம், கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகள். ஏன்னா நம்ம இந்த பக்தி சேவையில நம்ம நல்லபடியா நம்ம வந்து பகவானை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும் அப்படின்ற விஷயத்துல நம்ம ரொம்ப ஸ்திரமா இருக்கணும், பகவானை திருப்தி பண்ணணும். சரிங்களா? அப்படின்ற போது நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா கர்மயோகம் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். யோகா லேடர் இருக்கு. அதுல என்னன்னா ஃபர்ஸ்ட் கர்மீஸ், அப்புறம் கர்ம காண்டா, அதாவது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து செய்யற செயல்கள். அதுக்கப்புறம் வந்து நிஷ்காம கர்ம யோகா. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எதையுமே எதிர்பார்க்காம பகவானுக்காக செய்யற செயல்கள். அதுக்கப்புறம் வந்து ஞான யோகம், பகவானை பத்தின நிறைய நாலேஜ் நம்ம கெயின் பண்ணிக்கணும். அந்த மாதிரி நம்ம நிறைய வளர்த்துக்கும் போதுதான் பகவான் நம்மளுக்கு ரொம்ப பரிச்சயமானவங்களா இருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம எதுவும் ஸ்பெகுலேட் பண்ணிக்க கூடாது. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட வேதத்தை நம்ம முழுமையா நம்பணும். அதுதான் நம்மளோட வழிகாட்டுதல். சரிங்களா? வழிகாட்டி அப்படின்னா அது நம்மளோட வேதம் தான். அதை நம்ம என்னைக்குமே உயர்வா அதுக்கு மரியாதை கொடுத்து அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்ப ஞான யோகம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகம். அது மனதையும் சென்சஸையும் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல கண்ட்ரோல் பண்ணி பகவான் மேல ஈடுபடுத்தி தியானம் பண்ணி முன்னேறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பக்தி யோகம். முழுமையா நம்மளோட சென்சஸ் எல்லாம் நம்ம வந்து 3rd சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு சேரியட். அதுல என்னென்ன சென்சஸ் இருந்தது? கண்கள், காதுகள், வாய், அதுக்கப்புறம் வந்து மூக்கு, இந்த மாதிரி 5 சென்சஸ், 5 புலன்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த 5ஐயும் நம்ம என்ன பண்ணணும்? பக்தியில ஈடுபடணும், பகவானுக்காக செய்யற செயல்கள்ல ஈடுபடணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அப்போ கண்கள்னால பகவானை பார்க்கிறது, நாக்கால வந்து பிரசாதம் எடுத்துக்கிறது, பகவானை பத்தி பேசுறது, பகவானை பத்தி பாடுறது, இந்த மாதிரி நம்ம என்கேஜ் பண்ணும்போது ஏன்னா சென்சஸ் ஆக்டிவா இருக்கும். அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, அதை நம்ம என்கேஜ் பண்ணணும். அப்போ மெட்டீரியல் விஷயத்துல அதை நம்ம நிறைய என்கேஜ் பண்றதை விட நம்ம என்ன பண்ணணும்? பக்தி சேவையில அதை நம்ம வந்து என்கேஜ் பண்ணணும் பகவான் மேல. அந்த மாதிரி செய்யறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா நித்தியமான சந்தோஷம் கிடைக்கும், நித்தியமான அமைதி கிடைக்கும். நம்ம தேடுறது வாழ்க்கையில என்ன? அமைதியும் சந்தோஷமும். அது இந்த ஜட உலகுல நம்ம தேடுறோம். அந்த ஜட உலகத்துல அது என்னது? கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா வந்து நம்மளுக்கு இதுல நிறைய கஷ்டங்கள் உண்டு இல்லைங்களா? பிறப்பு, இறப்பு, நோய், அதுக்கப்புறம் வந்து மூப்பு, இது 4ம் இருக்கு இல்லைங்களா? அதுக்கப்புறம் இன்னும் 3 மிசரிஸ் இருக்கு. அது என்ன அப்படின்றத நம்ம 8th சாப்டர்ல பார்ப்போம். அப்ப இதெல்லாம் சேர்ந்து இருக்கிற ஒரு நிதர்சனம் இல்லாத ஒரு உலகம், அப்புறம் நித்தியம் இல்லாத ஒரு உடல். இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம வந்து வச்சுக்கிட்டு இதுல நம்ம போயிட்டு இது கிடைக்கணும், இது கிடைக்கணும் நம்ம நிறைய ஆசைப்பட்டு அதன் பின்னாடி நம்ம போக போக நம்மளுக்கு என்ன ஆகும்? அமைதி போயிடும், சந்தோஷமும் வந்து முழுமையா இருக்காது. இருக்கும், சந்தோஷம் கிடைக்கும் ஒரு கால அளவுக்கு, துக்கமும் கிடைக்கும் ஒரு கால அளவுக்கு. இதையே தான் நம்ம வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ஒரு நாளும் நம்மளுக்கு இது நிறைய நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்துல இருந்து நித்தியமான சந்தோஷமும் நித்தியமான அமைதியும், ஆத்மாவுக்கு சந்தோஷமானது, நித்தியமான ஆத்மாவுக்கு சந்தோஷமானதுன்றது பக்தி மார்க்கம் தான் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு பக்தி சேவையில நம்மள முழுமையா ஈடுபடுத்தணும். அந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு கண்டிப்பா அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இந்த மெட்டீரியல் உலகத்துல, ஜட உலகத்துல நம்மளுக்கு ஏற்படுற கஷ்டங்கள்ல நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். ஈஸியா நம்மளால சமாளிக்க முடியும் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப பக்தி தான் சிறந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்ம கர்ம யோகா செயல் மூலியமா பகவானை நம்ம எப்படி திருப்தி பண்றதுன்றத பார்த்தோம். ஞானத்தை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றது, அதாவது ஞானம் கூட யாருக்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும்? நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும். குருவின் மூலியமா நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். அதுவும் 4 சம்பிரதாயத்துல இருந்து வர குருக்கள் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும். அவங்க ரொம்ப வெளிப்படையா தெரியவே மாட்டாங்க. பரம்பரை வேணா எல்லாருக்கும் தெரியும். கௌடிய சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், அதுக்கப்புறம் ருத்ர சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம், சம்பிரதாயம் தெரியும். ஆனா குருக்கள்ன்றவங்க வெளிப்படையா தன்னை அடையாளப்படுத்திக்கவே மாட்டாங்க இதுல உள்ளவங்க எல்லாம். ஏன்னா அவங்க எல்லாருமே முழுக்க முழுக்க பக்தி சேவையில ஈடுபடுறவங்க இல்லைங்களா? பக்தி எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கிறவங்க இல்லைங்களா? அதனால வெளிப்படையா அவங்க வெளியில தெரிய மாட்டாங்க. ஆனா நம்ம ஆத்மார்த்தமா நம்ம பகவானுக்கு சேவை செய்யணும்ன்ற எண்ணத்தோடு நம்ம இருக்கும்போது பகவானே நம்மளுக்கு குருவை அடையாளப்படுத்துவாங்க. அப்படின்னும் போது நம்ம எடுத்துக்கிற நாலேஜும் யார்கிட்ட இருந்து எடுத்துக்கணும்? குரு கிட்ட இருந்து எடுத்துக்கணும். அதேதான் பகவானும் வந்து அவங்களோட லீலைகள்ல அவங்க நமக்கு காமிச்சாங்க அப்படின்றதுதான். கிருஷ்ணர் வந்து சாந்தியப்ப முனி கிட்ட இருந்தும், ராமர் வந்து வசிஷ்டர் கிட்ட இருந்தோம்லாம் வந்து இது நாலேஜ் கெயின் பண்ணாங்கன்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப நேத்தி பார்த்தது
யோகா ஆஃப் நாலேஜ் பார்த்தோம் நம்ம. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கர்ம யோகா, கிருஷ்ண உணர்வில் செயல்கள். பகவானுக்காக. ஏன்னா நேத்துக்கு நம்ம பார்த்தோம் அக்கர்மா அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? 3 பார்த்தோம். ஒண்ணு வந்து விக்கர்மா, வேதத்துல தடைப்பட்ட செயல்களை செய்யறது, அதனால தவறுகளை செஞ்சு தண்டனை அனுபவிக்கிறது நரகத்துல. அப்புறம் கீழ்பிறப்பு எடுப்போம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கர்மா, ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து பண்றது. இது வேணும் அது வேணும்னு ஆசைப்பட்டு செய்யறது. அதனால ஆனா கண்டிப்பா அவங்க பாபங்கள் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு நன்மைகள் தான் விளையும். அதனால அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். திரும்பவும் பிறப்பு எடுப்பாங்க. அந்த சொர்க்கத்துல போய் அவங்க நரகத்துல போய் கஷ்டப்பட்டுட்டு எப்படி திரும்பி பிறப்பு எடுக்கிறாங்களோ, அது மாதிரி அவங்க செஞ்ச நல்ல காரியங்களுக்கு அவங்க சொர்க்கத்துல போய் எல்லா நன்மைகளையும் அனுபவிச்சுட்டு திருப்பி அவங்க பிறப்பெடுப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் உண்டு. நான் நல்லது செஞ்சா எனக்கு நல்லது நடக்குது. நான் ஏன் பக்தி பண்ணணும்? அப்படின்ற ஒரு கேள்வி ஏற்படும் இல்லைங்களா? அப்போ நல்லது செஞ்சா நல்லது நடக்கும். ஆனா வந்து முக்தின்றது பகவானால மட்டும்தான், பக்தி சேவை செய்யறதுனால மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இல்லனாலும் இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற ஒரு சுழற்சிக்குள்ளதான் நம்ம இருப்போம். நல்லது செஞ்சா நல்லது நடக்கும். திரும்பவும் பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு அதுலயே தான் இருப்போமே தவிர, முக்தின்றது நித்தியமான ஒரு சொல்யூஷன் நம்மளுக்கு கிடைக்காது இல்லைங்களா? அதனாலதான் என்ன பண்ணணும்? எப்பயுமே பக்தி பண்ணணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அகர்மா. அகர்மான்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செயலின்மைன்னு பார்த்தோம். எதுல செயலின்மை? இந்த ஜட உலகத்துல நம்மளுக்கு எந்த ஒரு செயலும் கிடையாது. எதுல செயல்பாடு நிறைஞ்சிருக்கணும்? எப்பயுமே பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுல முழுமையான நம்ம வந்து ஈடுபட்டிருக்கணும் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி செயல்கள் தான் கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி, பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர உன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण बादाल सहगण ललिता श्री विशाखान्वितां च। हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतारुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत्य देशधारिणे। श्री ओम जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी, थैंक यू माता जी। हरे कृष्णा। நம்ம இன்னைக்கு பார்க்கிறது வந்து சாப்டர் 5. இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 5.1. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத பஞ்சமோऽध्यायः. अर्जुन उवाच सन्न्यासं कर्मणां कृष्ण योगं च शंससि यच्छ्रेय एतयोरेकं तन्मे ब्रूहि सुनिश्चितम्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனன் கூறினார், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவ்விரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக.
அப்படின்றத வந்து கேக்குறாங்க. அதாவது எப்படி 3rd சாப்டர்ல செயலை துறக்கிறதா இல்ல செயல் புரியணுமா அப்படின்னு வந்து கேட்டாங்க இல்லைங்களா? அதே மாதிரி இங்கேயும் பாத்தீங்கன்னா பகவான்கிட்ட அர்ஜுனர் என்ன கேக்குறாங்க? முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றும் பரிந்துரைத்துள்ளீர். எந்த செயலை துறக்க சொன்னாங்க? மெட்டீரியலிஸ்டிக் ஜட உலகத்துக்கான விஷயங்களை துறக்க சொன்னாங்க. எந்த விஷயங்கள் வந்து பகவான் செய்ய சொன்னாங்க? பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அக்கர்மா செய்யணும் அப்படின்னு. அப்ப பக்தியுடன் செயலாற்றும் பரிந்துரைத்துள்ளீர். இவ்விரண்டில் சிறந்த நன்மை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக அப்படின்றத கேட்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ஸ்லைடு என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது ஒரு ரீகேப் மாதிரி, சரிங்களா? அதாவது நம்ம வந்து இது வரைக்கும் வந்து 4 சாப்டர் நம்ம முழுசா முடிச்சிருக்கோம். பகவத்கீதையில 18 சாப்டர், அதுல 4 முடிஞ்சிருச்சு இல்லைங்களா? அதுல என்னென்ன பார்த்தோம் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு ரீகேப். வறண்ட மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது. அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு உன்னதமான ஒரு விஷயம். எப்பயுமே நம்பிக்கை இல்லாம இது கரெக்டா இருக்காது, இது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து எப்பயுமே ஒரு தெளிவான ஒரு புரிதல் இல்லாம இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாம நம்ம என்ன பண்ணலாம்னா ஸ்ட்ரெயிட்டா பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்தலாம். எப்படியும் ஏதோ ஒரு செயலை செய்ய போறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம ஏதோ ஒரு செயலை செய்ய போறோம். அதுவும் இப்ப பாத்தீங்கன்னா பக்தி சேவை பண்ணணும் பகவானுக்கு அப்படின்னும் போது, ஏன் பக்தி சேவை பண்ணணும் நம்ம மனசுல ஒரு எண்ணம் எழுது இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா கம்பெனிக்கு போறோம், வேலைக்கு போறோம், சேவை செய்யறோம் இல்லைங்களா? அவங்க சொன்ன நியமனத்தின்படி நம்ம வந்து சேவை செஞ்சாதான், அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணாதான் நம்மள அவங்க வேலையில வச்சுப்பாங்க. நமக்கு அவங்க சம்பளம் கொடுப்பாங்க இல்லைங்களா? அப்ப அந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம்? சேவை செய்யறோம். அதே மாதிரி குடும்பத்திலும் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம சேவைகள் செய்றோம். ஹஸ்பண்ட் குழந்தைங்களுக்கும் ஒய்ஃபுக்கும், அது மாதிரி மனைவி வந்து ஹஸ்பண்டுக்கும் குழந்தைங்களுக்கும், அது மாதிரி குழந்தைகள் பெற்றோர்களுக்கு அப்படின்றது சேவை. சேவை செய்யறது தான் நம்மளோட இயல்பே. யாருமே யாருக்குமே நான் சேவையை இது வரைக்கும் பண்ணதே இல்லைன்றத சொல்லவே முடியாது. கண்டிப்பா தந்தை குழந்தைகளுக்கும், மனைவிக்கும், அதே மாதிரி குழந்தைகள் வந்து அதாவது பெற்றோர்களுக்கும் சேவை செய்யறதுன்றது நம்மளோட இயல்பு. அது வந்து நம்மளுக்கு இயல்பாவே உள்ள ஒரு விஷயம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம வெளியில போறோம், வேலைக்கு போறோம், ஸ்கூலுக்கு போறோம் அப்படின்னா கூட பசங்க போறாங்கனாலும், அந்தந்த இடத்துக்கு தேவையான சேவைகளை நம்ம செய்யறோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது சேவை செய்யறதுன்னு நம்மளோட இயல்பு. அப்ப ஆத்மாவா நம்ம இருக்கிறோம். இப்ப உடல் அல்ல ஆத்மா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த ஆத்மாவுக்கு சேவை செய்யற ஒரு தரம் உண்டு. யாருக்கு சேவை செய்யணும் ஆத்மா? இந்த ஜட வாழ்க்கைக்காக நம்ம என்ன பண்றோம்? இந்த ஜட உலகத்துல உள்ளவங்களுக்கு நம்ம சேவை செய்யறோம் இந்த உடம்பால. ஆனா ஆத்மா யாருக்கு சேவை செய்யணும்? பகவானுக்கு சேவை செய்யணும். ஏன்னா பகவான் கிட்டே இருந்து வந்தது, பகவானாலதான் எல்லாமே கிடைக்குது நமக்கு. அப்படின்னும் போது பகவானுக்கு ஏன் சேவை செய்யணும்ன்றத நம்ம ஒரு நாளும் நம்ம யோசிக்கவே கூடாது. அப்ப மன யூகங்களை விட பக்தி சேவை சிறந்தது. அப்ப எப்படியும் ஏதோ ஒரு செயலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்க போறோம். ஏதோ ஒரு எண்ணத்தை நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டே தான் இருக்க போறோம். அது பகவானா இருந்தால் சிறப்பு, பக்தி சேவையா இருந்தா சிறப்பு. அப்ப நம்ம பக்தி சேவை தான் சிறந்தது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். 2வது அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 11 to 30 வரைக்கும் ஆத்மா, ஆத்மாவின் அறிவு, அதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? ஆத்மாவோட தன்மை என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நித்தியமானது அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் அதை நம்ம உள் வாங்கிக்கணும். நித்தியமானது ஆத்மா, என்னைக்கும் அழியாதது அப்படின்றத நம்ம உள்வாங்கும் போதுதான் நித்தியமான ஆத்மாவுக்கான விஷயங்கள்ல நம்மளால ஈடுபட முடியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 31 to 37 வரைக்கும் பரிந்துரைக்கப்பட்ட கடமை விளக்கப்பட்டுள்ளது அப்படின்றத பார்க்கிறோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பரிந்துரைக்கப்பட்ட கடமை. அப்ப வர்ணசங்கரம் இருந்தது. அதாவது இந்த 4 விஷயங்கள், பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு மனிதன் அப்படின்னா அது ராஜாவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் பிரம்மச்சரியம், கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சந்நியாசி, இந்த நிலைப்பாடோட தான் அவங்க வாழ்க்கை அமையும். சரிங்களா? ராஜாவாக இருந்தாலும், ஒரு நாட்டு அரசாட்சி புரிஞ்சாலும் ஃபர்ஸ்ட் அவங்க பிரம்மச்சரியம், அப்ப குருகுலம் போவாங்க. அதுக்கப்புறம் கிரகஸ்தா, அப்போ கல்யாணம் நடக்கும், குழந்தைகள், அப்புறம் ராஜ பரிபாலனம் இதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் முடிஞ்சு தன்னோட பிள்ளைக்கு அந்த தகுதி வந்த உடனே அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, நான் இன்னும் ராஜ்யம் ஆண்டுகிட்டே இருக்கேன்னு வந்து கடைசி வரைக்கும் அதுலயே பற்றுதலோட இருக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, அவங்க வானப்பிரஸ்தம், கொஞ்சம் ஃபேமிலில இருந்து ஒதுங்கி இருக்கிறது. சரிங்களா? அதுக்கப்புறம் அது முடிஞ்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்நியாசம். முழுக்க முழுக்க தன்னோட வாழ்க்கையில தனக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை முடிச்ச உடனே அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவங்க சந்நியாசம் எடுக்கும் பொழுது முழுக்க முழுக்க தன்னோட வாழ்க்கையில பக்தி தொண்டுல அவங்கள ஈடுபடுத்திக்கிறாங்க. அதனால முக்தி அடைய முடியும் அப்படின்ற ஒரு தெளிவு எல்லாருக்குமே உண்டு. அப்போ ஆஹ்
இந்த நாலு அதாவது வர்ண சங்கரம் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? அதாவது வந்து பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள், அதே மாதிரி பிரம்மச்சரியம், கிரகஸ்தா, வானப்பிரஸ்தம், சன்னியாசி, இந்த நிலைப்பாடோட தான் வாழ்க்கையில இருந்தது. அப்போ பரிந்துரைக்கப்பட்ட கடமை விளக்கப்பட்டுள்ளது அப்படின்றதை நம்ம வந்து பார்த்தோம். அப்புறம் பல செயல்பாடுகள் காரணமாக ஆத்மாவின் சிக்கல். ஆத்மாவுக்கு என்ன சிக்கல்? எதனால ஆத்மா வந்து கஷ்டப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ், பல செயல்பாடுகள் காரணமாக. எந்த ஒரு செயலையும் நம்ம செய்யும்போது பக்திக்காக, பகவானுக்காக செய்யாம எதையோ ஒன்று எதிர்பார்த்து செய்யறோம் இல்லைங்களா? அதனால நம்மளுக்கு ஒரு கர்மம் ஏற்படுது. நம்மளுக்கு ஒரு பாண்டேஜ் ஏற்பட்டுடுது. அதனால நம்ம இப்ப நல்லது செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான நன்மைகளை அனுபவிச்சே ஆகணும். அதே தவறு பண்ணோம்னா அதுக்கான தண்டனைகளை அனுபவிச்சே ஆகணும் இல்லைங்களா? அப்ப ஆத்மாவால என்ன ஆக முடியல, லிபரேஷன் ஆக முடியல, முக்தி அடைய முடியல. அது என்ன பண்ணிடுது, சிக்குண்டு இருக்கு எங்க இந்த ஜட வாழ்க்கையில அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பக்தி சேவையால் பௌதிக பந்தத்திலிருந்து பிரிக்கப்படுவதை விளக்குகிறது. அதாவது பக்தி சேவை தான் சிறந்தது. அதனால நம்ம இந்த பௌதிக பந்தத்துல இருந்து நம்ம விடுபட முடியும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் 3வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா, ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை என்பதை விளக்குகிறது. ஆத்மாவுக்குன்னு எந்த ஒரு கடமையும் கிடையாது இல்லைங்களா? இந்த ஜட உலகத்துல ஆத்மாவுக்குன்னு ஏதாவது ஒண்ணு தேவையானா, ஆத்மாவுக்குன்னு எந்த ஒரு விஷயமுமே தேவையே இல்லை. ஆத்மாவுக்கு பகவானுக்கு பக்தி செஞ்சா மட்டும் போதும். வேற எந்த ஒரு விஷயமும் தேவையில்லை அப்படின்றதையும் நம்மளால இங்க புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கப்புறம் அத்தியாயம் 4ல உரை 33ல அனைத்து வகையான தியாக வேலைகளும் ஞானத்தின் தளத்தில் உச்சம் அடைகிறது. நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது என்னது, ஞானம், அதாவது ஞானத்தின் தளத்தில் உச்சம் அடைகிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்றதையும் ஒரு தடவை நம்ம பார்த்துடலாம். 4.33. அதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலதரப்பட்ட இந்த யாகங்கள் அனைத்தும் வேதங்களில் அங்கீகரிக்கப்பட்டவை. இவை பல்வேறு விதமான செயல்களில் இருந்து பிறந்தவை. இவற்றை இவ்விதம் அறிவதால் நீ முக்தி அடைவாய் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தமா நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது பலதரப்பட்ட இந்த யாகங்கள் அனைத்தும் வேதங்களில் அங்கீகரிக்கப்பட்டவை. இவை பல்வேறு விதமான செயல்களில் இருந்து பிறந்தவை. அப்ப முக்குணங்கள்ல இருந்து பிறந்தது எல்லா விஷயங்களும். சரிங்களா? இவற்றை இவ்விதமாக அறிவதால் நீ முக்தி அடைவாய். நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது எங்க இருந்து வருது, நமக்கு இந்த முக்குணங்கள்ல இருந்து வருது இல்லைங்களா? அப்போ அதை பத்தி நம்ம ஒரு தெளிவான ஒரு புரிதல் இருக்கும்போது நம்மளால அந்த ஞானம் கிடைக்கும்போது நம்மளால ஸ்பிரிச்சுவலா நம்மளால ப்ராக்ரஸ் ஆக முடியுது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். 4வது அத்தியாயத்தின் கடைசி வசனத்தில் கிருஷ்ணர் மீண்டும் அர்ஜுனனிடம் எழுந்து போராட சொன்னார். இதனால் அர்ஜுனனை குழப்புகிறது. கைவிடு அல்லது வேலை. அதாவது இந்த மெட்டீரியல் உலகத்துக்கு எந்த வேலையும் கிடையாது, பக்தி சேவைதான் சிறந்தது அப்படின்னும் போது மறுபடியும் அர்ஜுனருக்கு என்ன ஆயிடுது, குழப்பம் ஏற்படுது. நான் இப்ப பிரிஸ்கிரைபிலிட்டி செய்யணுமா, இல்ல நான் வந்து பக்தி தொண்டு புரியணுமா? அதனாலதான் அர்ஜுனன் என்ன பண்ணிருக்காங்க, பகவான் கிட்ட இந்த கொஸ்டினை கேட்டிருக்காங்க. அர்ஜுனன் கூறினார், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவ்விரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக அப்படின்றத கேட்டிருக்காங்க. மாதாஜி 5.2. श्री भगवानुवाच सन्न्यास कर्म योगश्च निःश्रेयस्करावुभौ तयोस्तु कर्म सन्न्यासात् कर्म योगो विशिष्यते. हरे कृष्ण. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பரிந்துரைத்தார், செயலை துறத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். அதாவது செயலை துறக்கிறது, பக்தியுடன் செயல்படுறது, இது ரெண்டுமே என்னது, முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவ்விரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். செயலை துறக்கிறதுன்றது என்னது, தியானம் பண்றாங்க இல்லைங்களா? காட்டுல போய் முனிவர்கள்லாம் தியானம் பண்றாங்க. அவங்க என்ன பண்றாங்க, இந்த மெட்டீரியல் ஜட உலகத்துக்கான விஷயங்களை அவங்க துறந்துடுறாங்க. ஆனா தியானம் பண்ணி அவங்க என்ன பண்றாங்க, முக்தி அடைகிறாங்க இல்லைங்களா? அப்போ அவங்க என்ன முக்தின்றது 5 விதம் இருக்கு. ஒண்ணு வந்து சாயுஜ்ய முக்தி, சாமிப்பிய முக்தி, சாரூபிய முக்தி, சாலோக்கிய முக்தி, சாஷ்டி அப்படின்னு 5 வகையான முக்தி இருக்கு. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி செயலை துறந்துட்டு பகவான் மேல தியான நிலையில அவங்க வந்து
ஆஹ் ஈடுபடும் பொழுது அவங்க வந்து சாயுஜ்ய முக்தி பிரம்ம ஜோதியில போய் அவங்க வந்து ஐக்கியம் ஆயிடுவாங்க. சரிங்களா? அப்போ செயலை துரத்தல் அதனாலும் அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? முக்தி கிடைக்கும். ஆனா வந்து அது வந்து சாயுஜ்ய முக்தி பிரம்ம ஜோதி அளவுக்கு அவங்களால அடைய முடியும். ஆனா பக்தி சேவை தான் சிறந்தது. அது அந்த மிச்ச 4 வகையான முக்தியையும் அளிக்கும். அதனால பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பொதுவா பார்த்தீங்க அப்படின்னா இங்க ஒரு கதை நம்ம பார்க்க போறோம். நிருக மகாராஜாவோட ஸ்டோரி. சரிங்களா? இன்னொன்னு வந்து இது வந்து என்னன்னா, ஒரு அரசர் தன்னோட கடமைகள பிரிஸ்கிரைப் டியூட்டிய திறன்பட செய்றாங்க. ஆனா, அவங்க ஒரு சில பகவானுக்காக செய்யல. செயல்கள ஃப்ரூட்டிவ் ரிசல்ட். இது செஞ்சா எனக்கு இந்த நன்மை கிடைக்கும். அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக செய்றாங்க. அவங்களோட நிலைப்பாடு என்ன ஆகுது? அப்படின்றத நம்ம இந்த ஸ்டோரில இருந்து தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அம்பரீஷ் மகாராஜோட ஸ்டோரி. அவங்க வந்து ரொம்பவே ஒரு அ ஒரு பியூர் டிவோட்டி அவங்க. அவங்களோட செயல்கள் முழுக்க முழுக்க எல்லாமே பகவானுக்காக இருக்கும். அப்ப அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, அவங்களோட நிலைப்பாடு என்ன? அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, நம்மளுக்கு ஈஸியா புரிதல் ஏற்படும். கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல நம்ம செயல்கள் ஏன் புரியணும்? எதனால பகவானுக்கான செயல்கள நம்ம செய்யணும்? அப்படின்றத நம்மளால ஈஸியாவே புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அப்ப அம்பரீஷ் மகாராஜ் ஸ்டோரி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அம்பரீஷ் மகாராஜ் அவங்க வந்து சிறந்த ஒரு டிவோட்டி அவங்க. அவங்க வந்து சிறந்த பக்தர் அவங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட அடையாளம் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவங்களோட எல்லா செயல்களும் பகவானுக்காக இருக்கும். அவங்க இதுல பார்த்தீங்கன்னா 2 பேருமே ராஜா. சரிங்களா? கிங். யாருமே வந்து சந்நியாசம் வாங்குனவங்க கிடையாது. 2 பேருமே யாரு? நாட்ட ஆட்சி புரியறவங்க. சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல, அவங்க த திறன்பட தர்மத்தின் வழியில அவங்க என்ன பண்றாங்க? நாட்ட ஆட்சி பண்றாங்க. யாரு? அம்பரீஷ் மகாராஜா. அதே சமயத்துல பக்தி சேவையிலும் அவங்க பெஸ்ட்டா இருக்காங்க. என்ன மாரி அவங்களோட இது பக்தி சேவை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே தன்னோட அவயங்கள் எல்லாமே பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டதா இருக்கும். அவங்களோட சென்சஸ் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ கண்கள், காதுகள், வாய், மூக்கு இதெல்லாம். அதுக்கப்புறம் கைகள்னால என்ன பண்ணுவாங்க? அர்ச்சனைகள் பண்ணுவாங்க. கால்கள்னால கோயில வலம் வருவாங்க. அந்த மாதிரி எல்லாமே எல்லா விஷயமுமே வந்து அவங்க வந்து பகவானோட விஷயத்துல அவங்க ஈடுபடுத்துவாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரி ராஜ்ய பரிபாலனமும் பண்ணிக்கிட்டு, அவங்க என்ன பண்றாங்க அவங்க? பக்தி சேவையிலும் தன்னை முழுமையா ஈடுபடுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி உள்ளவங்க என்ன பண்றாங்கன்னா, ஏகாதசி ஃபாஸ்டிங் இருக்காங்க. விரதம் இருக்காங்க. ஏகாதசி விரதம் இருந்து அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு காலையில அந்த விரதத்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அவங்க முடிக்கணும். அதாவது ஏகாதசி ஃபாஸ்டிங்ன்றது கிரெயின்ஸ் எதுவும் எடுத்துக்க கூடாது. அதாவது தானிய வகைகள் எதுவும் எடுத்துக்க கூடாது. ஒரு சில நியமனங்கள்லாம் உண்டு. அப்போ ஒவ்வொரு வைஷ்ணவாவும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஏகாதசி ஃபாஸ்டிங்க நல்லபடியா ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி அம்பரீஷ் மகாராஜும் ஒரு சிறந்த வைஷ்ணவர் இல்லைங்களா? அவங்களும் ஃபாலோ பண்றாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ராஜ்யத்துக்கு துர்வாச முனி வராங்க. துர்வாச முனி வந்த உடனே இவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் அம்பரீஷ் மகாராஜுக்கு. ஏன்னா எப்பயுமே வந்து டிவோட்டீஸ் வந்து பக்திய தனியா பண்ணணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து விரும்பவே மாட்டாங்க. எல்லாரோட சேர்ந்து பக்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை தான் அவங்களுக்கு எப்பயுமே நிறைஞ்சிருக்கும். அப்படின்ற பட்சத்துல தன்னோட அரண்மனைக்கு ஒரு முனிவர் வந்திருக்காங்க. அதுவும் அவங்களோட சேர்ந்து நம்ம இந்த ஏகாதசி ஃபாஸ்டிங் முடிக்கிறோமே அப்படின்னு நினைச்சு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டு துர்வாச முனிவரை வரவேற்கிறாங்க. எந்த குறையும் இல்லாம. அப்ப துர்வாச முனி என்ன சொல்றாங்கன்னா, நான் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வரேன். நீ வந்து எனக்காக வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போறாங்க. போனாங்க லேட் ஆயிடுது. எப்பயுமே ஏகாதசி ஃபாஸ்டிங் அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல முடிக்கணும். இல்லன்னா அந்த ஃபாஸ்டிங் இருந்ததுக்கான பிரயோஜனம் இல்லாம போயிடும். இவங்க வர்றதுக்கு லேட் ஆக அம்பரீஷ் மகாராஜுக்கு வருத்தம் வந்துருது. உடனே என்ன பண்றாங்க, அவங்களோட குருவையும் அமைச்சர்களையும் கூப்பிட்டு கேட்கறாங்க. இந்த மாதிரி வந்து ஃபாஸ்டிங் முடிக்கணும். ஆனா துர்வாச முனி வந்து வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, தீர்த்தம் எடுத்துக்கிறது தப்பு கிடையாது. தீர்த்தம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி துளசி இலை போட்டு தீர்த்தம் எடுத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. அப்போ உடனே அம்பரீஷ் மகாராஜும் என்ன பண்றாங்கன்னா, ஏன்னா நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்னும் போது, அவங்கள நம்ம நல்லபடியா வரவேற்கணும் இல்லைங்களா? ஏன்னா நம்மள நினைச்சு நம்ம வீட்டுக்கு நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் வந்திருக்காங்க அப்படின்னும்போது, அந்த எண்ணத்துக்கு நம்ம மரியாதை கொடுத்து அவங்கள நல்லபடியா உபசரிக்கணும். அவங்க அவங்க இருக்கும்போது நம்ம தனியா எதுவும் சாப்பிடுறதோ, இல்ல நம்ம பாட்டுக்கு டிவி பார்த்துட்டு இருக்கதோ, அந்த மாதிரிலாம் நம்ம செய்யாம, அவங்கள என்ன பண்ணணும்? அவங்க நம்ம வீட்டுக்கு வந்ததுக்காக சந்தோஷப்படணும். திருப்பி நம்மளோட அவங்க பேசணும்னு விருப்பப்படுற அளவுக்கு நம்ம அவங்கள உபசரிக்கணும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் உண்டு நம்ம கிட்ட. அப்போ அவங்க என்ன பண்றாங்க? அவங்கள விட்டுட்டு எப்படி பிரசாதம் எடுத்துக்க முடியாது. அப்ப தண்ணீர் எடுத்துக்கலாம். தீர்த்தம் எடுத்துக்கிறதுல தப்பு இல்ல அப்படின்னு சொல்றாங்க. உடனே அம்பரீஷ் மகாராஜும் என்ன பண்றாங்கன்னா, கொஞ்சம் துளசி தீர்த்தம் எடுத்து ஃபாஸ்டிங் வந்து அவங்க வந்து
முடிக்கிறாங்க. ஆக்சுவலா கிரெயின்ஸ் மட்டும் சாப்பிடாம இருக்கிறதுன்றது ஏகாதசி ஃபாஸ்டிங். அதுலயும் ஒரு நியமனங்கள்லாம் இருக்கு. ஆனாலும் ரொம்பவே சின்சியரா பண்றவங்க நிர்ஜல் ஃபாஸ்டிங்ன்றது இருப்பாங்க. தண்ணி கூட எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாரி இருக்கிற ஃபாஸ்டிங்கும் உண்டு. அப்போ அம்பரீஷ் மகாராஜ் தீர்த்தம் எடுத்துக்கிறாங்க. துர்வாச முனி யாரு? நல்லா யோகம் பண்ணவங்க இல்லைங்களா? மைண்டையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ணும்போது, ஆத்ம பலம் நல்லா அதிகமா இருக்கும் அவங்களுக்கெல்லாம். அவங்களால காத்துல நடக்க முடியும். நெனச்ச நேரத்துல ஒரு இடத்துக்கு போக முடியும். நெறைய அவங்க கிட்ட மாய சக்திகள் இருக்கும். அப்ப அந்த சக்தியால அவங்க என்ன பண்ணிடுறாங்க? அம்பரீஷ் மகாராஜ் தீர்த்தம் எடுத்துக்கிறத பாத்துடுறாங்க. பார்த்தோனே அவங்களுக்கு கோபம் வந்துருது. துர்வாச முனிவர் எதுக்கு பேர் போனவங்க? வசிஷ்டர், துர்வாசர்லாம் கோபத்துக்கு பேர் போனவங்க இல்லைங்களா? உடனே வந்து என்ன விட்டுட்டு நீ எப்படி நீ தீர்த்தம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களோட தலைமுடி எடுத்து கீழ போட்டு அதுலேருந்து ஒரு அசுரனை வர வச்சு அம்பரீஷ் மகாராஜ உம் வதம் பண்ண சொன்னாங்க. அந்த செகண்ட் என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானோட கையில இருந்த சுதர்சனம் வந்து அந்த அசுரனை வதம் பண்ணிடுது. வதம் பண்ணது மட்டும் இல்லாம துர்வாசரையும் துரத்த ஆரம்பிக்குது. உடனே துர்வாசருக்கு பயம் வந்துருது. உடனே அங்க உள்ள எல்லார்கிட்டயும் என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. யாரும் வந்து காப்பாத்த முடியாது. அப்புறம் இன்னும் பிரம்மா கிட்ட போறாங்க. லார்ட் பிரம்மா கிட்ட போயிட்டு என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுதர்சனத்தோட சக்தி எல்லாம் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால என்னால முடியாது. நீங்க வந்து வேற யார்கிட்டயாவது போங்க அப்படின்றாங்க. உடனே லார்ட் சிவபெருமான் அதான் சிவபெருமான்கிட்ட போறாங்க. லார்ட் சிவா கிட்ட அவங்க கிட்டயும் போய் கேக்குறாங்க என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு. உடனே பகவான் சொல்றாங்க இவங்க சிவபெருமான் சொல்றாங்க, இல்ல சுதர்சனத்தோட வந்து சக்தியை வந்து என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால நீங்க நாராயணர்கிட்டயே போய் சரணமடையுங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமானும் சொல்றாங்க. உடனே நேரா இவங்க துர்வாசமணி வந்து நாராயணர்கிட்ட போறாங்க. போயிட்டு என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த இடத்துல பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன ஏதாவது நிந்திச்சிருந்தா கூட நான் மன்னிச்சிருவேன். இனிமே பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தேனா, ஆனா நீ வந்து கஷ்டப்படுத்தினது என்னோட டிவோட்டிய, என்னோட பக்தன. அதனால சுதர்சனம் என் பேச்சையே கேட்காது அப்படின்னு வந்து பகவான் சொல்லிடுறாங்க. அப்பதான் துர்வாசருக்கு புரியுது. உண்மையான பக்தனோட நிலை என்ன அப்படின்றது தெரிய வருது. உடனே என்ன பண்ணாங்க, அப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னோடனே, நீ யார வந்து கஷ்டப்படுத்தினியோ அவங்க கிட்டயே நீ போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாங்க. உடனே நேரா வந்து அம்பரீஷ் மகாராஜாட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. அம்பரீஷ் மகாராஜ் எப்பயுமே பியூர் டிவோட்டிஸ், யாரையும் என்ன பண்ண மாட்டாங்க, எனிமியா பார்க்கவே மாட்டாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, உடனே மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஃபர்ஸ்ட் யாரையுமே அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, பியூர் டிவோட்டிஸ் கர்ஸ் பண்ணவே மாட்டாங்க. சரிங்களா? கஷ்டப்படணும் அப்படின்லாம் அவங்க வந்து நினைக்க மாட்டாங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அவங்க கேட்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே சுதர்சனத்துக்கிட்ட சொல்றாங்க, இவங்களை ஒண்ணும் பண்ணாத அப்படின்னு சொல்லி. உடனே சுதர்சனம் வந்து மறைஞ்சு போய் பகவான் கிட்டயே தஞ்சம் அடைஞ்சிருது. இதுதான் வந்து ஒரு உண்மையான பக்தனோட உயர்ந்த நிலை. சரிங்களா? பகவான் வந்து எந்த இடத்துலயும் என்ன பண்ணுவாங்க, அந்த பக்தியை அவங்கள என்ன பண்ணும், அவங்கள பாதுகாக்கும். பகவான் கிட்ட நல்லபடியா அவங்கள கொண்டு போய் சேர்க்கும். இதே வந்து இப்ப நம்ம பார்க்க போறது நிருக மகாராஜா. அவங்களோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிருக மகாராஜாவும் ரொம்பவே சிறந்த ஒரு அரசர். அவங்க வந்து தர்ம வழியில நல்லபடியா ஆட்சி பண்றாங்க. அவங்களோட அவங்களோட ராஜ்யத்துல ஒரு குறைபாடுமே கிடையாது, அதர்மமே கிடையாது. நல்லபடியா ஆட்சி பண்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா, ஒரு நாள் என்ன பண்றாங்க, தினமும் அவங்க வந்து நிறைய தானங்கள், தவங்கள் இது தான தர்மங்கள்லாம் பண்ணுவாங்க. எதனால பண்ணுவாங்கன்னா, தனக்கு இந்த தானம் பண்றதுனால இந்த நன்மை கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட, இந்த தர்மம் பண்றதுனால எனக்கு இந்த நன்மை கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட அவங்க வந்து தினப்படி நிறைய தானங்கள் தர்மங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுது, அவங்க அந்த மாதிரி பண்ணும்போது பிராமணர்களுக்கு அவங்க என்ன பண்றாங்கன்னா, பசுவை வந்து தானமா கொடுத்துட்டு இருக்காங்க. பசுவும் கொஞ்சம் பொன் அதெல்லாம் வந்து தானமா கொடுக்குறாங்க. அப்போ பசுவெல்லாம் நல்லா அலங்கரிக்கப்பட்ட பசுவா அவங்க வந்து குடுக்குறாங்க. அப்போ ஒரு பிராமணருக்கும் அந்த மாதிரி குடுக்குறாங்க. அந்த பிராமணரும் அந்த பசுவை எடுத்துட்டு போறாங்க. தானமா வாங்கிட்டு. போய் அவங்க வீட்டுல அத வச்சிருக்காங்க. ஆனா எப்பயுமே விலங்குகள் என்ன பண்ணும்னா, பறவைகள்லாம் ஆ ராத்திரி ஆச்சுன்னா தன்னோட யாருகிட்ட வளர்ந்ததோ அவங்க வீட்டுக்கு வந்துரும் இல்லைங்களா? அந்த இருப்பிடத்தை நோக்கி அது வந்து இயல்பாவே அது வந்து போயிடும். அந்த மாதிரி என்ன ஆயிடுது, அன்னைக்கு ராத்திரியே அந்த பசு என்ன பண்ணிடுது, திருப்பி வந்து ராஜ்யத்துக்கே வந்து எல்லா பசுவோடையும் கலந்துருது.
இது வந்து ராஜாவுக்கு தெரியாது. அப்ப அடுத்த நாளும் என்ன பண்றாங்கன்னா, இவங்க பசு எல்லாருக்கும் தானம் பண்றாங்க. பிராமணர்களுக்கெல்லாம் பசு, பொன் அந்த மாரி பொருட்கள் எல்லாம் தானம் பண்றாங்க. அப்ப இந்த பிராமணர் முதல் நாள் வாங்குனவங்க என்ன பண்றாங்க, அந்த பக்கமா நடந்து போறாங்க. போகும்போது இவங்களால அடையாளம் கண்டுபிடிக்கப்படுது. ஏன்னா, அந்த பசுவோட அலங்காரம்லாம் வந்து நேத்துக்கு அவங்களுக்கு குடுத்த பசுன்றதை இவங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சது. சரின்னு சொல்லிட்டு நிருக மகாராஜா கிட்ட போயிட்டு, இந்த மாரி நேத்து நீங்க எனக்கு குடுத்த பசு வந்து திரும்பி உங்ககிட்டயே வந்துருச்சு. அதனால எனக்கு அது வேணும் அப்படின்ன உடனே, "ஓ! அப்படியா? சரி பரவால்ல. யாருகிட்ட குடுத்துட்ட?" அப்படின்னு சொல்லி கேட்கவும், இந்த மாரி ஒரு பிராமணர்ட்ட குடுத்துட்டீங்கன்னு. சரி அவங்கள கூப்பிடுங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட கூப்பிட்டு கேட்கறாங்க. உடனே அந்த பிராமணர் சொல்றாங்க, "எனக்கு நீங்க தானமா குடுத்தத திருப்பி கேட்கலாமா? ஏன்னா தானமா குடுத்தத திருப்பி கேட்க மாட்டாங்க இல்லையா? அதனால நான் தரமாட்டேன்" அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே வந்து இந்த பிராமணர்ட்ட, "சரி பரவால்ல நீங்களே வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த மொத நாள் குடுத்த பிராமணர்ட்ட நான் உங்களுக்கு இதுக்கு பதில் நெறைய பசு தரேன். நெறைய பொன் பொருள்லாம் தரேன். அதனால நீங்க வந்து அத வாங்கிக்கோங்கன்ன உடனே, இது வந்து நடந்தது வந்து அ திரேதா யுகத்தோட ஆரம்ப காலத்துல. சரிங்களா? அப்பல்லாம் வந்து அ நெறைய வேணும்லாம் ஆசைப்பட மாட்டாங்க. தனக்கு என்ன கிடைச்சதோ அதெல்லாம் சந்தோஷமா வாங்கிட்டு போவாங்க. தானத்துல. சரிங்களா? அப்ப நீங்க எனக்கு நேத்து என்ன பசு குடுத்தீங்களோ அதே குடுங்க. எனக்கு நெறைய பசு, நெறைய பொன் பொருள்லாம் வேண்டாம். அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்றாங்க. உடனே இந்த பிராமணர்ட்ட சமரசம் பண்றாங்க. இந்த பசுவ குடுத்துருங்க. நான் உங்களுக்கு நெறைய பசு குடுக்குறேன். நெறைய பொன் பொருள் தரேன். உடனே எனக்கும் அது மாரிலாம் வேண்டாம். நீங்க என்ன எனக்கு குடுத்தீங்களோ அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி 2 பேரும் சமரசம் ஆகாதனால 2 பேருமே பசுவ எடுத்துட்டு போல. பசுவ மகாராஜா கிட்டயே விட்டுட்டு போயிடுறாங்க. உடனே இந்த பசுவையும் ராஜா வந்து அரண்மனையில வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமும் நெறைய தானங்கள், தர்மங்கள்லாம் பண்றாங்க. அவங்க வாழ்க்கையும் வந்து முடிவுக்கு வருது. இறப்பு ஏற்படுது. அப்ப யமதர்மராஜா வராங்க. வந்ததும் வந்து கேட்கிறாங்க. ஆ இதெல்லாம் பாகவதத்துல உள்ள ஸ்டோரீஸ். அம்பரீஷ் மகாராஜ் ஸ்டோரி, அப்புறம் வந்து நிருக மகாராஜா ஸ்டோரி எல்லாமே வந்து பாகவதத்திலேருந்து எடுக்கப்பட்ட கதைகள். சரிங்களா? அப்போ இந்த மாரி வந்து அவங்க ஆ அந்த பசு வந்து அவங்ககிட்டயே இருக்கு. அதுக்கப்புறம் யமதர்மராஜா வராங்க. வந்த உடனே அவங்க வந்து நிருக மகாராஜா கிட்ட சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து "நீ வந்து எல்லாமே நன்மைகளா பண்ண. அதனால உனக்கு நெறைய வந்து சொர்க்கத்துல அனுபவிக்கிறதுக்கு நெறைய விஷயங்கள் வந்து நீ வந்து பண்ணியிருக்க. ஆனா ஒரே ஒரு தவறு மட்டும் பண்ணிட்ட. இந்த மாதிரி ஒரே பிராமணர் 2 பிராமணர்களுக்கு ஒரே பசுவ தானமா குடுத்துட்ட. அது ஒண்ணு தான் நீ பண்ணதுலயே தப்பு. மத்தது எல்லாமே வந்து புண்ணிய காரியங்கள் தான்" அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே சரி அப்படின்னு சொல்றாங்க. "நீ வந்து இப்ப வந்து தப்புக்கான தண்டனை எடுத்துக்கிறியா? இல்ல செஞ்ச நன்மைக்கான பலன அனுபவிக்க விருப்பப்படுறியா?" அப்படின்ன உடனே, நான் செஞ்ச தவறுக்கான தண்டனைய ஏத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் செஞ்ச நன்மைக்கான பலன எடுத்துக்கிறேன் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. உடனே அந்த சின்ன ஒரு தவறு, அதுவும் அறியாம செஞ்ச தவறு. அதனால அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு தண்டனையா ஒரு தண்ணி இல்லாத ஒரு கிணறுல ஒரு பெரிய பல்லியா பிறந்து இருக்கிறாங்க. சரிங்களா? திரேதா யுகத்துல அவங்க அந்த மாரி ஒரு பெரிய பல்லியா பிறக்குறாங்க. உடனே நிருக மகாராஜா கேட்குறாங்க, "எனக்கு எப்ப வந்து முக்தி கிடைக்கும்? எப்ப நான் இந்த தண்டனையிலேருந்து வெளில வருவேன்?" அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, "துவாபர யுக கடைசில கிருஷ்ணர் வந்து அவதாரம் பண்ணுவாங்க. அப்ப அவங்க மூலியமா வந்து உனக்கு வந்து இந்த தண்டனையிலேருந்து விடுதலை கிடைக்கும்." அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணி இல்லாத கிணறுலயே ஒரு யுகம் முழுக்க அ செலவு பண்ணி, அடுத்து துவாபர யுகத்திலயும் அவங்க அதே கிணறுலயே இருக்காங்க. தெரியாம பண்ண ஒரு தவறுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணரோட அவதாரம் நிகழுது. அப்ப அவங்களோட பிள்ளைகள்லாம் அவங்க வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்க விளையாண்ட ஒரு பொருள் வந்து அந்த கிணறுக்குள்ளார விழுது. அப்ப அத வந்து எடுக்கிறதுக்காக பார்க்கும்போது, அங்க ஒரு பெரிய பல்லி இருக்கிறத பார்த்த உடனே அத எடுக்க முயற்சி பண்றாங்க. அவங்களால முடியல. உடனே தன்னோட தந்தை பகவான் கிருஷ்ணர் கிட்ட போய் முறையிடுறாங்க. பகவான் வந்த உடனே அவங்களுக்கு எல்லாமே தெரியும் இல்லைங்களா? அதாவது நேத்திக்கு சாப்டர்ல கூட பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் எல்லாம் எனக்கு தெரியும். ஆனா வந்து உனக்கு தெரியாது அர்ஜுனா அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு தெரியுது. இது நிருங்க மகாராஜ் அப்படின்னு சொல்லிட்டு. போய் பகவான் கைய வைக்கிறாங்க. பகவான் தொட்டா எதுவுமே சிறப்பான விஷயமா அமையும் இல்லைங்களா? தொட்ட உடனே அவங்களுக்கு உருவம் கிடைக்குது. உருவம் கிடைச்ச உடனே ஆனா மத்தவங்களுக்கு தெரியாது. அதனால அவங்க வந்து தன்னோட கதைகள சொல்றாங்க. சொன்ன உடனே வந்து பகவான் கிட்ட வந்து அவங்க வந்து ஆ ஹம் இது மோட்சம் வேணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து கேட்கறாங்க. அப்படியும் ஒரு விஷயம் உண்டு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொர்க்கத்துல போய் அவங்களுக்கான நன்மைகள் எல்லாம் அனுபவிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து பக்தி சேவை பண்ணி அவங்க வந்து மோட்சம் அடைஞ்சாங்க. அப்படின்ற மாரி இருக்கு. எனவே யார் ஒருவர் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி பக்தி சேவை செய்கிறார்களோ, அத்தகைய சேவையே உன்னதமான சேவை. மேலும் அவர்கள் வைகுண்டத்தில் வாழ்வர். அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒரு பியூர் டிவோட்டிக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுது, என்ன ஆகுது? அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவங்க வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல இருக்கிற செயல்கள செய்றாங்க. அதே வந்து
எப்பயுமே நன்மைகளே செஞ்சுட்டு இருந்தவங்க ஒருத்தவங்க தனக்கே தெரியாம, ஏன்னா நம்ம கிட்ட டிஃபெக்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா? அப்படின்னும் போது நம்மளால என்ன பண்ண முடியாது. எப்பயுமே ரொம்ப கான்சியஸா தவறுகளே செய்ய முடியாத ஒரு வாழ்க்கை நம்மளால வாழறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்போ ஆனா பக்தி சேவையில செய்யும்போது தவறுகள் நிகழறதுக்கு வாய்ப்பே இல்ல. இப்ப நம்ம பகவான பத்தி நிறைய பேசுறோம். பகவான பத்தி நிறைய கேட்கிறோம். அந்த இடத்துல தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஆனா இதே வந்து நம்ம ஒருத்தவங்கள பத்தி காசிப் பண்றோம். ஒருத்தவங்க பத்தி தவறுதலா பேசுறோம். இல்ல ஒருத்தவங்கள பத்தி தவறான விஷயங்கள சொல்லும்போது நம்ம அத கேட்கிறோம். அப்படின்னும்போது அந்த பாவத்துல நம்மளும் பங்கெடுத்துக்கிற மாரி அமைஞ்சிடுது இல்லைங்களா? நம்ம வெறுமனே அமைதியா கேட்டுட்டு தான் இருப்போம். ஆனா அந்த பாவத்துல நமக்கும் ஒரு பங்கு வந்துருது இல்லைங்களா? அப்போ நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுக்கான செயல்கள செய்யும்போது முழுமையான பாதுகாப்போட நம்மளால இருக்க முடியும். அதே வந்து நம் ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து நம்ம ஒரு ஒரு செயல்களையும் செய்யும் பொழுது, அதுல ஏதும் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் அது என்ன ஆயிடும் நமக்கு? கஷ்டத்த கொண்டு வந்து குடுக்கும். அப்படின்றத நம்ம இந்த 2 ஸ்டோரியில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால பக்தி சேவை என்னது? இருக்கிறதுலே சிறந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 5.3. गेयस नित्य सन्नयासी यो न द्वेष्टि न कांक्षति निर्द्वन्द्वो हि महाबाहो सुखं बन्धात् प्रमुच्यते. हरे कृष्णा. எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். அப்ப சந்நியாசம் அப்படின்றது என்ன அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ, நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம செய்யணும். ஆனா அந்த செயலை செய்யும் பொழுது அதுல விருப்பு வெறுப்பு அது வந்து நம்மளுக்கு இல்லாம இருந்தது அப்படின்னாலே அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி நான் செயலை துறக்கிறதா செயலை புரியறதான்னு நாங்க கேட்கும்போது பகவான் என்ன சொல்றாங்க? சந்நியாசம் சந்நியாசியா இருந்துட்டு இந்த மெட்டீரியல் விஷயங்கள்ல ஆசைகளோட இருக்கிறத விட கிரகஸ்தர்களா இருந்துட்டு பகவானுக்கு பக்தி சேவை செய்யறது சிறந்ததுன்னாங்க இல்லைங்களா? அதே மாதிரிதான் எப்பயுமே நம்மளோட செயல்களை செய்யணும். ஆனா அதுல விருப்பு வெறுப்பு பலன்களை எதிர்பார்த்து செய்யாம இருக்கிறது தான் நிரந்தரமான சந்நியாசம் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன். இருமைகள்ன்றது நன்மை தீமை மகிழ்ச்சி துன்பம் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? குளிர் வெப்பம் இந்த மாதிரி இருக்கிறது தான் இருமைகள் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். அப்ப இருமைகளிலிருந்து விடுபட்டுள்ள அத்தகையோன், அதாவது நண்பன் விரோதி அந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி இருமைகள் இருக்கக்கூடாது. அந்த இருமைகள் எதனால நமக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குணங்கள்னால வருது. நம்ம ரஜோகுணம் தமோ குணத்துல இருக்கும்போது நம்மளுக்கு அந்த இருமைகள் வரும். அப்ப இருமைகளிலிருந்து விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று இதுல இருந்து விடுபட்டவங்க என்ன ஆகுறாங்க? இந்த ஜட உலகத்துல இருந்து அவங்களால ஈஸியா வெளியில வர முடியும். முழுமையாக முக்தி அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இங்க பகவான் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, செயல் நம்ம செய்யணும். அந்த செயல்கள் மேல உள்ள எந்த ஒரு விருப்பும் வெறுப்பும் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. அதாவது அதுக்கான ரிசல்ட்ல நம்மளுக்கு எந்த ஒரு ஈடுபாடும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இருமைகள்ல இருந்து நம்ம விடுபட்டு இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாலும் முழுமையா முக்தி அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரிதாஸ் தாக்கூர் தன் இடைவிடாத கிருஷ்ண ஜப மகிமையால் வேசியாஸ்திரியை மனம் திருத்தி கிருஷ்ண பக்தி மார்க்கத்தில் திருப்பினார். அதாவது எப்பயுமே ஒரு பியூர் வைஷ்ணவா ஒரு டிவோட்டிஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னை சுத்தி உள்ளவங்களையும் டிவோஷன்ல கொண்டு வருவாங்க. பக்தி சேவையில ஈடுபடுத்துவாங்க அப்படின்றதுக்கான ஒரு விஷயம்தான் இது. ஹரிதாஸ் தாக்கூர் அப்படின்றவங்க சைத்தன்ய மகாபிரபு அவங்க வழியில வர அவங்களோட டிசைபிள் சரிங்களா? அவங்க பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் அவங்களோட கடமைகளை செய்யறதுக்காக அவங்க எடுத்துப்பாங்க. மிச்சம் உள்ள எல்லா நேரமும் 22 மணி நேரமும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. முழுமையா அதுலயே லயிச்சு சரிங்களா? அதுலயே அவங்க வந்து ஈடுபாடோட இருப்பாங்க. அப்போ அவங்களோட அந்த சாண்டிங் பண்ற அந்த முறையை தடுக்கிறதுக்காக ஒரு லேடி வராங்க. அதாவது வேசியா ஸ்திரீ அவங்க வராங்க. அவங்க வந்து அவங்களோட ஆசைகளை அவங்க கிட்ட சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, எனக்கு வந்து சாண்டிங் பண்றதுக்கு இருக்கு. நான் வந்து முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிச்சுட்டே இருக்காங்க. இந்த லேடியும் அங்கேயே இருக்காங்க. இந்த பெண்மணியும் அங்கேயே இருக்காங்க. ஆனா வந்து அந்த மகாமந்திரத்தை அவங்க உச்சரிக்கிற வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உடனே இன்னைக்கு வந்து நாள் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களை அனுப்பி வைக்கிறாங்க. திருப்பி அடுத்த நாள் வராங்க.
அடுத்த நாளும் வந்து சாண்டிங் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை கேட்டுக்கிட்டே இருக்காங்க இவங்களும், இந்த பெண்மணியும். ஹரிதாஸ் தாக்கூரும் வந்து சாண்டிங் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நாளும் முடிஞ்சிருது. முடிஞ்சோடனே அடுத்த நாள் வாங்க அப்படின்னு வந்து சொல்லி அனுப்புறாங்க. அடுத்த நாள் அந்த பெண்மணி வராங்க. அப்ப அவங்க என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரிங்களா? அப்போ இதுதான் ஒரு டிவோட்டியோட உன்னத ஒரு நிலை. சரிங்களா? அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். தான் மட்டும் வந்து பக்தி பண்ண மாட்டாங்க, தன்னை சுத்தி உள்ளவங்களையும் அவங்க என்ன பண்ணுவாங்க, பக்தி மார்க்கத்துக்கு கொண்டு வருவாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 5.10. ब्रह्मण्यादाय कर्माणि संगं त्यक्त्वा करोति यः लिप्यते न स पापेन पद्मपत्र विभाम्बसा. हरे कृष्ण. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன். அர்ஜுனர் போர் பண்றாங்க இல்லைங்களா? போர் பண்றது மட்டும்தான் அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டி. சிறந்த முறையில போர் பண்ணணும். அவங்களுக்கு கொடுத்த திறமை என்ன? சத்திரியன், நல்ல போர் வீரர், நல்ல உன்னதமான ஒரு மனிதர், நல்ல ஒரு டிவோட்டியும் கூட இல்லைங்களா அர்ஜுனர். அப்ப அவங்களோட கடமை என்ன? போர் பண்ணணும். பலன் வெற்றியோ தோல்வியோ அதை வந்து என்ன பண்ணணும், பகவான் கிட்ட அர்ப்பணம் பண்ணிட்டு தன்னோட கடமைய திறம்பட செய்யணும். அதுதான் வந்து எல்லாருக்குமான ஒரு விஷயமும் கூட. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன். தாமரையிலே எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல அவன் பாப விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. அப்ப அர்ஜுனன் நிறைய போர், அந்த போர்ல வந்து நிறைய பேர் இறந்திருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அதனால ஒரு சில பாபங்கள்லாம் கிடைக்கும் இல்லைங்களா? ஆனா அவங்க யாருக்காக பண்ணாங்க? பகவானுக்காக பண்ணாங்க. போர் பண்றது மட்டும்தான் அவங்களோட கடமை. பலனை என்ன பண்ணிருக்காங்க? பகவான் கிட்ட அர்ப்பணம் பண்ணிருக்காங்க. அப்போ அதனால கிடைக்கிற பாபங்கள் என்ன பண்ணாது? அர்ஜுனனை தீண்டாது இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளும் நம்மளோட கடமைகளை திறன்பட செய்யணும். பலன்களை பகவான் கிட்ட விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அதனால கிடைக்கிற பாபமா இருந்தாலும் அது நம்மள தீண்டாது. இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலன்களை பகவான் கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு பயம் இருக்காது. இல்லைன்னா நம்மளே பயந்துட்டு இருக்கணும். இதனால இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோன்னு நம்மளோட அமைதியும் சந்தோஷமும் போயிடும் இல்லைங்களா? அப்ப எப்பயுமே நம்மளோட கடமைகளை மட்டும் நம்ம சரிவர செய்யணும், திறன்பட செய்யணும். அதுதான் நம்மளுக்கு விதிக்கப்பட்ட ஒரு கடமையும் கூட அப்படின்ற. அப்ப இந்த மார்க்கத்துல இருக்கும்போது நம்மளால என்ன பண்ண முடியும்? அமைதியாவும் சந்தோஷமாவும் இருக்க முடியும். அதே மாதிரி பாவங்களும் நம்மள வந்து தீண்டாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பிரபுபாதா பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் என்ன பண்ணாங்க? பகவானுக்காக அவங்க அர்ப்பணம் பண்ணாங்க. கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இந்த உலகத்துல உள்ள எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நிறைய என்னது அவங்களுக்கு தடங்கல்கள் வந்துச்சு. அது எல்லாத்தையும் மீறி அவங்க என்ன பண்ணாங்க? கொண்டு போய் இதை உலகம் ஃபுல்லா சேர்த்திருக்காங்க. சரிங்களா? அந்த மாதிரி நம்மளோட கடமையை நம்ம என்ன பண்ணணும்? திறம்பட செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 5.80. विद्या विनय संपन्ने ब्राह्मणो गविहस्तिनि शुनि चैव श्वपाके च पंडिता समदर्शिनः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாய், நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றனர். இது பார்த்தீங்கன்னா இந்த நிலைப்பாடு இதுதான் வந்து டியூவாலிட்டிஸ் நம்ம கிட்ட கொண்டு வராது. யாரு மேலயும் நம்மளுக்கு துவேஷம் ஏற்படாது. அடக்கமுள்ள பண்டிதர்கள் எப்பயுமே பாத்தீங்கன்னா ஹம்பிள்னஸ் அது ரொம்பவே முக்கியம். அடக்கம் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். எந்த அளவுக்கு நம்ம ஸ்பிரிச்சுவலா நம்ம நல்ல வரணுமோ அந்த அளவுக்கு நம்ம கிட்ட அடக்கம் இருக்கணும். அப்ப அடக்கமுள்ள பண்டிதர்கள் அவங்களோட அடையாளம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக அவங்களுக்கு ஞானம் கிடைச்சிருக்கு. என்ன ஞானம் கிடைச்சிருக்கு? சோல், நான் இந்த உடல் அல்ல, ஆத்மா அப்படின்றது அவங்களுக்கு தெரியுது இல்லைங்களா? தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாய், நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றான். அப்ப அவங்களுக்கு வேற்றுமையே தெரியாது. எல்லாரையும் அவங்க என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க? ஒரே மாதிரி பார்ப்பாங்க. சோல் டு சோல், அவ்வளவுதான். ஆத்மா ஆத்மா. அதுக்கப்புறம் எல்லார்கிட்டயும் பரமாத்மா இருக்காங்க. தன்கிட்டயும் பரமாத்மா இருக்காங்க, எல்லார்ட்டையும் பரமாத்மா இருக்காங்க. பகவான் இப்ப என்கிட்டயும் உங்ககிட்டயும் இருக்காங்கன்னும் போது, இப்ப நம்ம முன்னாடி பகவான் இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம அவங்களை பகவானை நம்ம வந்து துவேஷம் பண்ணுவோமா? இல்ல அவங்களை வந்து நிந்திப்போமா? கிடையாது இல்லைங்களா? அந்த அளவுக்கு ஒரு புரிதல் வந்துடும். யாருக்கு? பண்டிதர்கள், அடக்கமுள்ள பண்டிதர்கள் உண்மை ஞானத்தின் வாயிலாக எல்லாரையும் எப்படி பார்ப்பாங்க?
சமநோக்கில் காண்கின்றனர் அப்படின்றது. அப்ப இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா, ஆரம்பத்துல இது வந்து ரொம்பவே சிரமமான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அந்த மெட்டீரியல் மோட்ஸ் இருக்கு இல்லைங்களா, முக்குணங்கள், அதுதான் நம்மளுக்கு ப்ரையாரிட்டியா இருக்கும். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணும்போது, நிறைய பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது ஆத்மாவுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள ஒரு சம்பந்தம், பரமாத்மா எல்லார்கிட்டயும் இருக்காங்க அப்படின்னும் போது மத்த விஷயங்கள் நம்மளுக்கு பெரிய விஷயமா தெரிய வராது. அதான் பண்டிதா சமதர்ஷன அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தஜி 5.22. ஏஹி சம்ஸ்பர்ஷஜா போகா துக்கயோனய ஏவ தே ஆத்யந்தவந்த கௌந்தேய ந தேஷு ரமதே புதஹ. ஹரே கிருஷ்ணா. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. இங்க பாத்தீங்கன்னா நிறைய பிக்சர் இருக்கு இல்லைங்களா. மீன் என்ன பண்ணுது, நாக்கின் சுவைக்காக போய் எதையோ ஒண்ணு சாப்பிடுது, தூண்டில்ல மாட்டிக்குது இல்லைங்களா. அதே மாதிரி இந்த பி அதாவது இந்த தேனி, அதுவும் என்ன பண்ணுது, போய் பூக்குள்ளார உட்காந்துக்கும். அப்புறம் சூரியன் அஸ்தமிக்கும் போது பூ மூடிக்கும் இல்லைங்களா, அதால வெளியில வர முடியாது. விட்டில் பூச்சி நெருப்பு, அது கிட்ட போய் என்ன பண்ணிடும், அது வந்து தன்னோட உயிரை மாச்சுக்குதுங்களா. அதே மாதிரி இது மானுக்கு இதுல வந்து ரொம்ப லயிச்சிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல இசைக்கு அது வந்து மயங்கிடும். அதே மாதிரி யானை வந்து பெண் யானை கிட்ட தன்னை அடிமைப்படுத்திக்கும் இல்லைங்களா. இந்த மாதிரி ஒண்ணும் அதோட சென்சஸ், நாக்கிற்காக, அப்புறம் காதிற்காக, நல்ல இசைக்காக, அப்புறம் இந்த மாதிரி சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக என்ன பண்ணும், ஒண்ணும் போகும். ஆனா ஆபத்துல போய் மாட்டிக்கும் இல்லைங்களா. அப்போ இதெல்லாம் வந்து இந்த இப்ப மானை பிடிக்கணும் அப்படின்னா நல்ல இசையை கொடுத்தாலே அது என்ன பண்ணிடும், வந்துடும். மீனை தூண்டில் போட்டு பிடிச்சிருவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி எல்லாமே என்ன பண்ணிடும், அதோட சென்ஸை கிராட்டிஃபை பண்ணிக்கும் போது அது அதுல சிரமப்பட்டுரும் இல்லைங்களா. அதே மாதிரி ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் நமக்குமே அதுதான். ஆசைகள் வந்து நல்ல விஷயமா இருந்ததுன்னா நல்லது. இது தப்பான விஷயமா இருந்ததுன்னா நம்மள தவறுகள் செய்ய வச்சு நம்மளுக்கு அது என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், நரகத்துல கொண்டு போய் சேர்த்து விட்டுடும் இல்லைங்களா. அப்ப வரும் இன்ப துன்பங்களுக்கு காரணம் யாரு, ஜட புலன்கள் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இன்டெலிஜென்ஸ், அதான் அந்த சேரியட்டை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா இன்டெலிஜென்ஸ் சொல்லும் மைண்டுக்கு, இல்ல ஆத்மாவுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல, இது எல்லாமே டெம்பரவரியானது அப்படின்றத சொல்லும்போது அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தி மகனே, இத்தகைய இன்பங்களுக்கும் ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றில் மகிழ்ச்சி அடைவதும் இல்லை. அதே மாதிரி இப்ப கிடைக்கிற இன்பங்கள் நித்தியமா சந்தோஷமா இந்த உலகத்துல யாரும் இருந்தாங்கன்னா கிடையாது. நித்தியமா கஷ்டமே பட்டுட்டு இருந்தாங்கன்னாலும் அந்த மாதிரி யாருமே கிடையாது இல்லைங்களா. அப்ப இது எல்லாமே என்னது, ஒரு ஆரம்பம் முடிவு. இந்த மெட்டீரியல் உலகத்துல எல்லாத்துக்குமே ஆரம்பம் முடிவு, டைம் உண்டு. டைம், அதாவது பகவத்கீதையில நம்ம 5 நாலேஜ் நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். ஒண்ணு வந்து ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுப்போம், பரமாத்மா, ஈஸ்வரா, அதுக்கப்புறம் ஜீவா, அதுக்கப்புறம் வந்து பிரகிருதி, அந்த முக்குணங்கள் பத்தி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காலா, டைம். ஏன்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்மளுக்கு இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நாள், அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு அளவுகோல் இருக்கு இல்லைங்களா. காலையில அதாவது சூரியன் வந்து உதயமாகும், அப்புறம் அஸ்தமிக்கும். அப்போ அது ஒரு நாள் கணக்கு வருது. அதே மாதிரி ஒரு மருந்து நம்ம வாங்கினாலும் அதுக்கு ஒரு மேனுஃபேக்சரிங் டேட், எக்ஸ்பைரி டேட் உண்டு இல்லைங்களா. ஈவன் நம்மளோட உடம்புக்கும் உண்டு, பிறப்பு இறப்பு. அப்ப எல்லாத்துக்குமே என்ன இருக்கு, ஒரு ஆரம்பமும் ஒரு முடிவும் இருக்கு. அப்போ இத்தகைய இன்பங்களுக்கும் ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் அவற்றில் மகிழ்ச்சி அடைவதும் இல்லை. அதனால சந்தோஷமான விஷயம் ஏதாவது நடந்துச்சுன்னா அதுக்காக என்ன பண்ண மாட்டாங்க, ரொம்பவே அவங்க மகிழ்ச்சியும் அடைய மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மதஜி 5.23. லலிதா மாதாஜி. ஈஹைவ யசோடும் பிராக்ஷரீர விமோக்ஷணாத் காம க்ரோதோத்பவம் வேகம் சயோத சுகீ நரஹ. ஹரே கிருஷ்ணா. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு, சரி இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம வாழ்க்கையில நம்ம பயன்படுத்தணும். ஜட புலன்கள் அதோட நம்ம தொடர்பு ஏற்பட செகண்ட் சாப்டர்லயும் அதான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ அதனால நம்மளுக்கு வந்து ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நம்ம என்ன பண்ணிடணும், அந்த விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது. இப்போ வந்துட்டு இந்த இப்ப கொரோனா இருக்கு, அதுக்கான ப்ரிகாஷன்ஸா நம்ம மாஸ்க் போட்டுக்கிட்டு அதை நம்ம சானிடைசர் எல்லாம் போய் யூஸ் பண்ணி நம்ம வந்து அதை வந்து நம்ம அதுலயே நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா. அந்த நோய் நம்ம கிட்ட வராம நம்மள பாதுகாத்துக்கிறோம் இல்லைங்களா. அது புத்திசாலித்தனம் இல்லைங்களா. அப்படின்னும் போது இந்த
இந்த இது கஷ்டங்கள், அதாவது இந்த இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இது எல்லாமே, அதாவது இன்பங்கள் துன்பங்கள் இது எல்லாமே. அப்போ இது எதுலயுமே அறிவுடையவன் பங்கு கொள்வதில்லை. அப்போ என்ன பண்ணணும், ஒருவன் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பே இப்பயே அந்த ப்ரிகாஷன்ஸ எடுத்துக்கணும். அதாவது மனித பிறப்பு இருக்கிறதுலே கிடைத்தற்கு அரியது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ இப்ப கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கையிலேயே நம்ம என்ன பண்ணணும், அப்புறம் அப்படின்னு ஒத்தி போடாம இப்பையில இருந்து நம்ம அதை நம்ம சரியான முறையில நம்மளோட புலன்களை பகவானுக்காக நம்ம என்கேஜ் பண்ணணும். அப்படி அந்த மாதிரி நம்ம நம்ம வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு அந்த இன்ப துன்பங்கள் ஜட வாழ்க்கை அதுல நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும். அப்போ ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜட புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். இந்த மாதிரி இருக்கும்போது மகிழ்ச்சி எப்பயுமே உங்களுக்கு நித்தியமானதா கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப தற்போத உடலை நீக்கும் முன்பே, ஏன்னா மனித பிறவின்றது ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டுதான் அது நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா. அப்ப இந்த பிறவிலே நம்ம என்ன பண்ணணும், ஜட புலன்கள் நம்மளுக்கு தவறு அதர்மம் வழியில போகுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, காமத்தையும் கோபத்தையும் அந்த மாதிரி அந்த விஷயங்கள் நம்மளால கட்டுப்படுத்த முடிஞ்சது அப்படின்னா, ஆசைகள் நிறைய ஆசைகள் உண்டு இல்லைங்களா. அதுக்கப்புறம் கோபமும் வந்துடும் அது கிடைக்கலன்னா. இதெல்லாமும் நம்மளால கட்டுப்படுத்த முடிஞ்சதுன்னா இங்கேயே நிலை பெற்றவங்களா இருப்போம். நன்கு நிலை பெற்றவர்களா இருப்போம். இந்த உலகத்திலேயே நம்மளால மகிழ்ச்சியாவும் இருக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தாஜி 5.29. भोक्तारं यज्ञतपसां सर्वलोकमहेश्वरं सुहृदं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिमृच्छति. ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे कर्मसन्न्यासयोगो नाम पंचमोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். அமைதிக்கான ஃபார்முலா இந்த ஸ்லோகம், சரிங்களா. பீஸ் ஃபார்முலா அப்படின்னு சொல்லுவாங்க பகவத்கீதையில இந்த ஸ்லோகத்தை. பீஸ் ஃபார்முலா, அதாவது அமைதிக்கான ஃபார்முலா அப்படின்றது இதுதான். அப்போ நம்மளுக்கு அமைதி கிடைக்கணும் அப்படின்னா நம்ம இந்த ஸ்லோகத்தை நம்ம நல்லபடியா உள்வாங்கிக்கணும். நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன். எது நம்ம செஞ்சாலும் அது கடைசியில யாருக்கு போய் சேருது, பகவானுக்கு போய் சேருது. எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன். ஏன்னா எல்லாருமே யார்கிட்ட இருந்து வரும், பகவான் கிட்ட இருந்து வரும். 8th சாப்டர் பார்க்கும்போது நம்மளால கோலோகா சார்ட் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிய வரும், எல்லாருமே பகவானோட திருமேனியிலிருந்து உருவானவங்க, சரிங்களா. அப்ப எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன். அதாவது எப்பயுமே பகவானோட உணர்வுல கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கும்போது ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு, எப்படி இப்ப அம்பரீஷ் மகாராஜ் பாத்தீங்கன்னா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருந்ததுனால அவங்களுக்கு துயரம் கூட என்னாச்சு, போயிடுச்சு இல்லைங்களா. அந்த மாதிரி ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். இதை நம்ம ஏத்துக்கணும். முதல் விஷயமா ஏத்துக்கணும், பகவான் தான் சுப்ரீம் என்ஜாயர், இறுதியில் அனுபவிப்பவன். அப்புறம் சுப்ரீம் கண்ட்ரோலர், கட்டுப்படுத்துபவர்கள் எல்லாரையும் கட்டுப்படுத்துறது பகவான். அப்புறம் எட்டர்னல் ஃப்ரெண்ட், பகவான் தான் எல்லாருக்கும் உற்ற நண்பன். இந்த உறவு நம்மளுக்கு இப்ப இந்த இந்த ஜென்மத்துல கிடைச்ச உறவு எல்லாம் அடுத்த ஜென்மத்திலயும் வரும் அப்படின்ற அங்கீகாரம் உண்டானா கிடையாது இல்லைங்களா. போன ஜென்மத்துல இதே மாதிரி இன்னொரு ஃபேமிலிக்கு நம்ம இருந்திருப்போம், இதே மாதிரி நண்பர்கள் கிட்ட எல்லாம் பழகிருப்போம். ஆனா இப்போ அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க, எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி இப்போ உள்ள உறவுகளுக்கும் நம்ம என்ன பண்றோம், நல்லபடியா நம்ம எல்லா கடமைகளும் நம்ம சரிவர செய்யறோம், நம்மளோட நண்பர்கள் கிட்ட எல்லாம் இருக்கிறோம். ஆனா இந்த உடல் போனதுக்கு அப்புறம் இன்னொரு பிறவி எடுக்கும்போது இப்போ உள்ள உறவுகள் நம்ம கூட வரப்போறது இல்லை. அப்போ நிரந்தரம் இல்லாத உறவுகள். ஆனா அது எல்லாமே என்னது, நம்ம விட்டுலாமான்னா விடக்கூடாது. பகவான் நமக்கு கொடுத்த அன்பளிப்பு இல்லைங்களா. அவங்கள நல்லபடியா நம்ம பாத்துக்கணும், நம்மளோட கடமையை நம்ம சரிவர செய்யணும், அவங்க கிட்ட அன்பா இருக்கணும், எல்லாருக்கிட்டையுமே அன்பா இருக்கணும் அப்படின்றதான் பகவான் சொல்றாங்க. அப்போ எல்லார்ட்டையுமே அன்பா இருக்கணும், எல்லாருக்குமே நம்ம நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டி, நம்மளோட கடமைகளை செய்யணும்.
ஆனா நம்ம கூட என்னைக்குமே நித்தியமா இருக்கிறது யாரு? பகவான் அப்படின்றத நம்ம உள் வாங்கிக்கணும். எப்பயுமே நம்மளோட இதயத்துல பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்றது பகவத்கீதையில பகவானே சொல்றாங்க. பகவானே சொன்னதுக்கு அப்புறம் அதுல நம்ம போய் சந்தேகப்பட்டு ஆராய்ச்சி பண்றதுன்றது நம்மளுக்கு விடை கிடைக்காத போயிடும் இல்லைங்களா? அப்ப பகவானே சொல்லியிருக்காங்கன்னும் போது அதை நம்ம அப்படியே நம்ம ஏத்துக்கிட்டு அதை நம்ம வாழ்க்கையில உள்வாங்கி எப்பயுமே உற்ற நண்பன் நம்ம கூட எப்பயுமே நித்தியமா இருக்கிறது பகவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த நிரந்தரமில்லாத உறவுகளுக்கே நம்ம வந்து இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எல்லாத்தையும் நல்லபடியா செய்யும்போது நம்மளுக்கு நித்தியமான உறவா நம்மளோட பகவானுக்கு நம்ம இன்னுமே நல்லபடியா நம்ம பணிவிடைகள் டிவோஷனல் சர்வீஸ பண்ணணும். இங்கேயும் நம்ம எல்லாருக்குமே சேவைகள் தான் பண்றோம். அதே நம்ம நித்தியமான உறவு பகவான் அவங்களுக்கும் நம்ம என்ன பண்ணணும்? பக்தி சேவை பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது நமக்கு அமைதி கிடைக்குது அப்படின்றது நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்த்ததுல 5th சாப்டர் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கிறது, அதாவது கிருஷ்ண உணர்வில் செயல்கள், அதான் நம்ம பார்க்கிறோம். அது என்னைக்குமே நம்மளுக்கு ஆபத்தை கொண்டு வந்து சேர்க்காது, முக்குணங்களோட தாக்கம் அதுல இருக்காது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். சந்நியாச அல்லது கர்மயோகா எது சிறந்தது? யத் ஸ்ரேய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக கர்மயோகா சந்நியாசம், சந்நியாசத்தை விட எது சிறந்தது? பிரிஸ்கிரைப் டியூட்டியை செய்யறது சிறந்தது, கர்மயோகா சிறந்ததுன்றதை பார்த்தோம். 5.2 to 5.6 கர்மயோகோ விசிஷ்யதே. அதுக்கப்புறம் நிஷ்காம கர்மா, கர்ம பந்தத்தில் இருந்து விடுவிக்கிறது. கர்மயோகா சிறந்தது, அதுல நிஷ்காம கர்மயோகா என்னது? மிக சிறந்தது அப்படின்றத பார்க்கிறோம். குர்வன் அப்படின்னா லிப்யதே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. பகவான் மேல பக்தி செய்யறதுனால நம்மளுக்கு இந்த மெட்டீரியல் உலகத்துல இருந்து ஜட உலகத்துல இருந்து விடுதலை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஞாத்வா மாம் சாந்தி ருச்சதி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக இதை நம்ம தெரிஞ்சுக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி. அதாவது ஒரு ராஜா ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்களுக்கு 3 வைஃப். 3 வைஃப்ல 3வது வைஃப் மேல அவங்களுக்கு ரொம்பவே என்னது? அன்பு அதிகம். சரிங்களா? முழு நாளும் முழு வாழ்க்கையும் அந்த 3வது வைஃபுக்கே அவங்களுக்கு வந்து அவங்க கிட்டயே அவங்க ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னும் 2வது வைஃப் கிட்ட அளவோட ஏதாவது முக்கியமான விஷயங்கள் பகிர்ந்துக்கிறது, அப்புறம் கொஞ்சம் அவங்க கிட்ட அதிகமா டைம் பண்ணிட்டு இருந்தாங்க. மனைவி கிட்ட அவங்க சுத்தமா எந்த ஒரு இதுவுமே அவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை. சரிங்களா? இப்படி அவங்களோட வாழ்க்கையை அவங்க முழுமையா வாழ்ந்து முடிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு இழப்பு ஏற்பட போகுது. அப்ப வந்து அவங்க வந்து சொல்றாங்க அந்த 3வது வைஃப்ட்ட, நீ எப்பயுமே என் கூடயே இருக்கணும், என் கூடயே வந்துடுறியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அந்த 3வது வைஃப் சொல்றாங்க, நான்லாம் உங்க கூட வரமாட்டேன், இந்த வீட்டை விட்டு நான் ஃபர்ஸ்ட் வெளியில வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிடுறாங்க. அதே 2வது மனைவி கிட்ட, நீ எனக்காக என் கூடவே வந்துடுறியா அப்படின்னு கேட்டப்ப, நான் வந்து அவங்களை அடக்கம் பண்ற இடம் மட்டும்தான் வரைக்கும் தான் வர முடியும், அதுக்கு மேல என்னால வர முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அதான் மனைவிட்டு கேட்கவே இல்லை. ஏன்னா அவங்க கிட்ட தான் இவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணலையே. அப்ப அவங்க கிட்ட கேட்டாலும் அவங்க வரமாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க கிட்ட கேட்கவே இல்லை. இப்படி வந்து இருந்துடுறாங்க. அப்போ மனைவி அவங்களே வந்து நான் அவங்க கூட எப்பயுமே நித்தியமா இருக்கேன் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்றாங்க. அப்ப அந்த 3 மனைவியும் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, 3வது மனைவி வெல்த், நம்ம சேர்த்து வைக்கிற செல்வங்கள். அது வந்து நம்ம இறக்கும்போது வீட்டை விட்டே வெளியிலயே வராது. அதோட அதுக்கப்புறம் அதை இன்னொருத்தவங்க தான் அதை வந்து எடுத்துட்டு போவாங்க. சரிங்களா? அந்த நிலைப்பாடு. 2வது மனைவியா நம்ம சொன்னது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த சரீரம், ஜட உடல், பஞ்சபூதங்கள்னாலான உடல். அது வந்து எது வரைக்கும் வரும்? நம்ம உயிர் பிரிஞ்ச உடனே கொண்டு போய் அடக்கம் பண்ணுவாங்கல்ல, அது வரைக்கும் அது வரும். 3வதா அதாவது ஃபர்ஸ்ட் மனைவியா இருக்கிறவங்க சொன்னாங்க இல்லைங்களா, அவங்கதான் ஆத்மா. அவங்க எப்பயுமே நம்ம கூட தான் இருப்பாங்க. அப்படின்ற பட்சத்துல நம்ம யாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? ஆத்மாவுக்கு தான் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத நம்ம இங்க இருந்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருபஸ்ய கிருபா சிந்து பய வச்ச பதித்தான பாவனி வைஷ்ணவ நம அனந்த குடி வைஷ்ணவ ஜெய். ஷில பிரபு ஜெய். ஹரே கிருஷ்ணா.